சென்னையில் கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்ட அடுத்த நிமிடமே வேளச்சேரி உள்ளிட்ட தென்சென்னையின் முக்கிய மேம்பாலங்கள் திடீர் கார் பார்க்கிங் பகுதிகளாக மாறியுள்ளன. ஆனால் மக்களின் இந்த செயல் அவசர உதவி வாகனங்களுக்கு இடையூறை ஏற்படுத்துமா? தொடர் கனமழையால் வெள்ளம் வரலாம் என தகவல் பரவியதை தொடர்ந்து சென்னையில் நேற்று மாலை முதலே மேம்பாலங்களில் மக்கள் தங்கள் கார்களை பார்க்கிங் செய்ய தொடங்கியுள்ளனர். கடந்த முறை வெள்ளம் ஏற்பட்ட போது கார்கள் தண்ணீரில் மூழ்கி லட்சக்கணக்கில் செலவு செய்திருப்பதால் இந்த முறை முன்னெச்சரிக்கையாக மேம்பாலங்களில் கார்களை நிறுத்தியிருப்பதாக உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். முதலில் காவல்துறை இந்த பார்க்கிங் நடவடிக்கையை தடுக்க அபராதம் விதிக்க முயற்சித்தாலும் லட்சக்கணக்கில் ரிப்பேர் செய்ய செலவு செய்வதை விட 1000 ரூபாய் அபராதம் பெரிய விஷயமில்லை என பல உரிமையாளர்கள் தங்கள் முடிவில் உறுதியாக இருந்தனர். இறுதியில் அரசு தரப்பு மேம்பாலங்களில் பார்க்கிங் செய்யப்படும் கார்களுக்கு அபராதம் விதிக்கப்படாது என அறிவித்தது. ஒருவேளை வெள்ளம் ஏற்பட்டால் அவசர உதவி வாகனங்கள் எளிதில் செல்ல இந்த கார்கள் இடையூறாக இருக்கும் என மற்றொரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். ஆனால் தாழ்வான பகுதிகளில் இருக்கும் எங்களுக்கு அரசே மேடான பகுதிகளில் பார்க்கிங் வசதி செய்து கொடுத்தால் நாங்கள் ஏன் பாலத்தில் காரை நிறுத்தப் போகிறோம் என உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.